அனைவருக்கும் வணக்கம். இது ஜிமார்க் அப்ளைன்சஸ் செந்தில்குமார். இப்போ இந்த ப்ராடக்ட் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ப்ராடக்டை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இது ஆல்ரெடி நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க. பட் இதில் என்ன நாங்கள் புதுமை பண்ணியிருக்கோம், இந்த ப்ராடக்ட் என்னங்கிறது முதல்ல சொல்லிடுறேன் புதுசாக பார்க்குறவங்களுக்கு. இது இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர். அதாவது நம்ம எந்த ஒரு கெய்சரையுமே இன்ஸ்டன்ட் கெய்சருமே ஆன் பண்ணி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வெயிட் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு சுடுதண்ணி கிடைக்கும். 10 செகண்டில் சுடுதண்ணி கிடைக்கக்கூடிய விஷயம் தெரியுமா? 10 செகண்ட் ஆன் பண்ணோடனே சுவிட்ச் ஆன் பண்ணுறீங்க, 10 செகண்டில் சுடுதண்ணி கிடைக்கும். அதுதான் இந்த இன்ஸ்டன்ட் கெய்சர். என்னங்க பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்க. இது எத்தனை பேர் குளிக்கலாம், எங்கள் வீட்டில் வந்து 6 பேர் இருக்கிறோமே அப்படின்னு நீங்கள் தோணும். கட்டாயம் இது வந்து ஒரு ஹாஸ்டல், ஒரு 50 பேர் குளிக்கிறாங்க, ஒரு 100 பேர் ஒரு கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க, அந்த இடத்துல கூட ஒரு 100 பேர்த்துக்கும் குளிக்கிறதுக்கு உண்டான விஷயத்தை இதை பண்ண முடியும். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா கரண்ட்டில் தாங்க பயன்படுத்த முடியும். இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தான் ஒர்க் ஆகுது. இது வந்து எவ்வளோ வாட்ஸ்? 3 kVA, 3000 வாட்ஸ். இதோட வாட்ஸ் வந்து 3000 வாட்ஸ். சார் அப்போ அதிகமாக இருக்கே, கரண்ட் பில் வந்துடுமா? எல்லா வாட்டர் ஹீட்டருமே 3000 வாட்ஸ் தாங்க. நீங்கள் கெய்சர் இன்ஸ்டன்ட்னு போயிட்டாலே உங்களுக்கு 3000 வாட்ஸில் தான் ஆரம்பிக்கும். அப்போ இது கரண்ட் பில் எடுக்குமான்னு கேட்டால், இப்போ சாதாரணமாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய இன்ஸ்டன்ட் கெய்சர் அதை விட ஒரு 60% கரண்ட் பில் தான் எடுத்துக்கும். எப்படி? அதுவும் இது ஒரே வாட்ஸு, எப்படி இது கம்மியாக எடுக்கும்? அதுதாங்க இதில் இருக்க ப்ளஸ்ஸு. இப்போ இந்த ப்ராடக்டை யாரெல்லாம் பயன்படுத்தலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாத்ரூமுக்குள்ளார சுவிட்சே இல்லை வச்சுக்கலாங்க. 16 ஆம்ப்ஸ் சுவிட்சு வைக்கணும், அவங்க கூட வச்சு பயன்படுத்தலாம். எங்கள் பாத்ரூமில் ப்ளம்பிங் ஒர்க்கே இல்லை, அவங்களும் இதை பயன்படுத்தலாம். இதை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்கிறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆணி அடித்து மாட்டணுங்க உங்கள் பாத்ரூமில் பைப்புக்கு கொஞ்சம் மேலே. இதுதான் பைப்பு இங்கே இருக்குது அப்படின்னம்னா, இங்கே பைப்பு இருக்குது அப்படின்னம்னா, இங்கே பாருங்கள், இது ஒரு பைப்பு, நீங்கள் தண்ணி வரக்கூடிய பைப். அந்த பைப்புக்கு கொஞ்சம் மேலே ஒரே ஒரு ஆணி அடித்து நம்ம மாட்டணும். சரி, ஓகே. இந்த இதில் எப்படி இன்லெட் கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பைப்பில் இந்த மாதிரி நம்ம சொருகணும். நாங்களே இந்த பைப்பும் கொடுத்துருவோம். இந்த பைப்பை திறந்தீங்க அப்படின்னம்னா, டேப்பை திறந்தோம் அப்படின்னம்னா இது வழியாக தண்ணி வர ஆரம்பிக்கும். வர ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, இந்த இன்ஸ்டன்ட் கெய்சர் வழியாக தண்ணி வரும். ஓகே, தண்ணி வந்ததுக்கு பின்னாடி இதை எப்படி பயன்படுத்தணும்னு அப்படியே சொல்லி கொடுத்துட்றோம் உங்களுக்கு. தண்ணி வந்ததுக்கு பின்னாடி தான் நீங்கள் இந்த சுவிட்சை ஆன் பண்ணணும். அதாவது இதில் இந்த ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்கோம், அழகாக நீங்கள் இதை மாட்டிடலாம் மேலே உங்களோட கெய்சர். இதில் உங்கள் சுவிட்சு இருக்கும் பார்த்தீங்களா, பாத்ரூமில் சுவிட்சு இருந்ததுன்னா அந்த சுவிட்சை தண்ணி வந்ததுக்கப்புறம் ஆன் பண்ணணும். ஆன் பண்ண ஒரு 10வது செகண்டே இதில் சுடுதண்ணியாக வர ஆரம்பிச்சிடும். நல்லா இருக்குல்ல? ரொம்ப சிம்பிளாக இருக்குது. அதாவது உடனே யோசிப்பீங்க, இதை வெளியூருக்கு எடுத்துகிட்டு போகலாமான்னு. தாராளமாக எடுத்துகிட்டு போகலாங்க. யூனிட்டோட சைஸே இதுதான் யூனிட்டோட சைஸ். அழகாக ஒரு பேக்கில் வச்சு நீங்கள் ஒரு கிராமத்துக்கு போகிறீங்க, அங்கே கிராமத்தில் கட்டாயம் நம்ம அப்போல்லாம் நம்ம போட்டிருக்க மாட்டோம் கெய்சர், அங்கே வச்சுக்கலாம். ஒரு பேச்சுலர் இருக்கீங்க, 5 பேர் 6 பேர் இருக்கீங்க, அவங்களுக்கு இதை பயன்படுத்தலாம். ரொம்ப சிம்பிளாக. இப்போ நீங்கள் ஒரு இடத்துல ப்ளம்பிங் ஒர்க் பண்ணி கெய்சர் மாட்டி ரெண்டடு வீடாக இருக்கும், திருப்பி அதை கழட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு யோசிப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் இது போர்ட்டபுளாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நிறைய பேர் பயன்படுத்திகிட்டு இருக்கவங்க கூட பார்க்கலாம். நாங்கள் என்ன இதில் புதுமை பண்ணியிருக்கோம், ஜிமார்க் அப்ளைன்சஸோட புதுமை என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னம்னா, ஒரு சிலர் வந்து இது சேஃப்டியாக இருக்காதுன்னு சொல்லிட்டு வாங்காமல் கூட விட்டுருக்கலாம். அதுக்கு தாங்க இந்த சேஃப்டிக்காக இந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா, ஒரு ட்ரிப்பர் கொடுத்துருக்குறோம். இது தாங்க சேஃப்டிக்கு. உங்கள் வீட்டில் ஷார்ட் சர்க்கியூட் ஆகிட்டாலோ இது ஆட்டோமேட்டிக்காக ட்ரிப் ஆஃப் ஆகிடும். ஓகே, இது விலை எவ்வளோ இருக்கும், அதிகமாக இருக்குமோ அப்படிங்கிற பயம் வேண்டாம். இதோட விலை மிக மிக குறைவு, எல்லாருக்கும் போய் சேர வகையில். இதில் 2 மாடல் வச்சுருக்கோம். ஒரு மாடல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ட்ரிப்பர் இல்லாமல். ஒரு சிலர் வந்து பாத்ரூம்லேயே எனக்கு சுவிட்ச் இருக்குங்க, அதிலே நான் ஆஃப் ஆன் பண்ணிக்குவேன், வீடு ஃபுல்லாக நான் ட்ரிப்பர் போட்டிருக்கிறேன், அதையும் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ட்ரிப்பர் இல்லாத மாடல் 1499, 1499. ஓகே, ட்ரிப்பரோட இருந்தால் என்ன காஸ்ட் ஆகும்? ஒரு சேஃப்டி டிவைஸோடு இருக்கிறது.
அந்த ட்ரிப்பர் காஸ்ட் மட்டும் அடிஷ்னல் வருங்க, அவ்வளோதாங்க. 1899 ரூபாய். எல்லா நாளையும் வாங்க முடியும், எல்லா நாளையும் பயன்படுத்த முடியும். நன்றி.